வெல்கம் டு சேனல். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டசன் கணேஷ் சேனல். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் வீடியோ போடுறேன்னு சொன்னேன், இன்னும் போடவே இல்லை. இன்னைக்கு எக்ஸ்பிரிமெண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு என்னென்ன இந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருள் எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்பிரிமெண்ட் சின்ன பிள்ளைங்க யாரும் பண்ணி பார்க்காதீங்க. இந்த எக்ஸ்பிரிமெண்ட் நிறைய யாரும் 2-3 யூடியூபர்ஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. நான் இப்போ தான் பண்ணி பார்க்க போகிறேன். எப்படி சக்ஸஸ் ஆகுதுன்னு பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்ஸ்பிரிமெண்ட் செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா, கிளிசரின், பொட்டாசியம் பெர்மனேட். ஃப்ரெண்ட்ஸ், கிளிசரின் ஃபுல் டப்பா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு ஏற்கனவே நம்ம ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சுருக்கோம். அந்த வீடியோ வேணால் பார்த்துட்டு வாங்க. கிளிசரின் 9 ரூபா தான், பொட்டாசியம் பெர்மனேட்டும் 9 ரூபா தான். பொட்டாசியம் பெர்மனேட்டு உள்ள கல் மாதிரி இருக்கும். அதை தூள் ஆக்குறதுக்கு நீங்கள் சுத்தியில் வச்சு தட்டுங்க. சுத்தியில் எதுவும் தட்டிட்டு நல்லா தூள் மாதிரி ஆக்கிடுவோங்க. ஆக்கிட்டு நம்ம எக்ஸ்பிரிமெண்ட் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எக்ஸ்பிரிமெண்ட் செய்யலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்ஸ்பிரிமெண்ட் செய்கிறதுக்கு வீட்டுக்கு வெளியே எதுவும் காட்டுக்குள்ளே அந்த மாதிரி வச்சு செய்யுங்க, சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க போய் செஞ்சுட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வெளியே வீட்டு மாடியில் உட்காந்துருக்கேன். மாடியில் நான் இப்போ இருக்கேன். ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்லாம் தீப்பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டில் இது இந்த தீபாவளியிலலாம் அந்த ஒரு புஷ்வான சொல்லுங்க, ஒரு குட்டியாக ஒரு சூடமாக ஒரு முண்டை புஷ்ஷுன்னு, அதே மாதிரி இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டு வாங்க செஞ்சு பார்ப்போம். கீழே பேப்பரை வச்சுட்டேன். இது மேலே பொட்டாசியம் பெர்மனேட் பவுடரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு கேமராவில் தெரியும்னு நினைக்கிறேன். பொட்டாசியம் பெர்மனேட் பவுடரை தூள் ஆக்கிக்கோங்க. நல்லா ஆக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா ஆக்கிட்டேன். ஆக்கினதுக்கு பிறகு உங்களுக்கு பொட்டாசியம் பவுட்ரு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அள்ளி போட்டுக்கோங்க. நான் எனக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அள்ளி போட்டேன். இப்போ இதில் கிளிசரினை ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொட்டாசியம் பெர்மனேட் பவுட்ரு உங்களுக்கு கேமராவில் தெரியும். இது பவுடராக இருக்கலாம். அதான் இப்போ கிளிசரினை எடுத்து 2 சொட்டு ஊற்ற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். 2 சொட்டு ஊற்றுறதுக்கு முன்னாடி எதுவும் குச்சி எடுத்துக்கோங்க. விளக்கமாக குச்சி கிண்டி விட்டால் தான் இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் ஒரு கம்பி எடுத்துக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பொட்டாசியம் பவுட்ரு கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொட்டிக்கிட்டேன். இப்போ இதோட ரியாக்ஷனை பாருங்க. இப்போ கிளிசரினை ஊற்றுவோம். ஊற்றிட்டேன் கிளிசரின் ஒரே ஒரு சொட்டு தான் ஊற்றுனேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு புகை வர்றது தெரியும் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக்ஸ்பிரிமெண்ட் இன்னொருக்க செஞ்சு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புஷ்ஷுன்னு வந்துச்சு. நான் அப்படியே ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தேன். இந்த கம்பியை வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தப்போ அப்படியே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளிசரினையும் பொட்டாசியம் பெர்மனேட்டையும் ஒன்றா ஊற்றினீங்கன்னா அப்படியே ஃபயர் திரும்ப கொஞ்சம் சூடாமல் நெருப்பு வரும். எக்ஸ்பிரிமெண்ட்டை பார்த்துட்டுன்னு நினைக்கிறேன். எக்ஸ்பிரிமெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் வீடியோ நோட்டிஃபிகேஷன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.